வணக்கம் நண்பர்களே, ஏகே என்டர்பிரைசஸ் ஈரோடு மாவட்டம் சேலம்பட்டி. இது பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து போட்டு கொடுத்தோம். இது வந்து 2 டேஸ் முன்னாடி போட்டது. கஸ்டமர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்னு சொல்லியிருந்தாங்க. புதுசாக தான் போட்டோம், என்ன கம்ப்ளைண்ட்டு எல்லாம் செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்ட்டு போய் பார்த்தா கஸ்டமர் வந்து ஓவர்ஃப்ளோ ஆகுது, ஃப்ளோட் நிற்கல அப்படின்னாங்க. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்ட்டு நாமளும் ஃப்ளோட் எடுத்து செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுது. ஃப்ளோட்டில் லைட்டாக வந்து டேமேஜ் இருக்குது. 2 டேஸில் வந்து உள்ளுக்கு தண்ணி வந்து ஆஃப் ஃப்ளோட்டில் வந்து ஃபுல் ஆகிடுச்சு. அதனால் இது அவ்வளோ இப்போ தான் ஃப்ளோட் சேஞ்ச் பண்ணிட்டோம். நல்லா ரன்னிங் ஆகுது. நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை ப்ளீஸ்.